Hi, Patis. Hi, students. I think hope you are enjoying the first session of my video lecture. Okay, the continuation of that particular video lecture is next continuation is game theory. It's a graphical method. Last video we discussed about what is mean by game and what are the strategies followed in the game theory. We have two strategies. One is pure strategy, another one is mixed strategy. Pure strategy is nothing but in the alternative course of action you have to choose only one particular strategies. Mixed strategies, you have to choose various numbers of strategies to obtain the goal, to obtain the winning point. And then we discussed about the problems and few strategies and mixed strategies. And finally, for that few strategies and mixed strategies, we have utilized two principles. One is max-min principle and another one is min-max principle. Finally, the max-min value is equal to min-max value. That point is called saddle point. And later we discussed about the dominance properties. In the dominance property, we have an sum just one is a row lesser, column greater. Which in row part, the lesser will be deleted. In the column part, the greater will be deleted. And finally, we reduced by 2 by 2 matrix. Game theory, if you want to solve the game theory problem, only by reducing in the game theory problem by 2 by 2 matrix. Now we are going to discuss about the graphical method in game theory. In graphical method, we have two types. One is m into 2 games, that is m rows, and m into 2 games, that is m rows and two columns. And next one is 2 into n games, that is 2 rows and n columns. These are the two types of game theory problem I will in a game theory by solving by a game theory. In this part also we have a certain procedures to solve the game theory. First we are going to discuss about the m into 2 games, that means m rows and 2 columns. What are the procedure? First of all, in each and every graphical method problem, we have to find out the first saddle point. This is the procedure for all the game theory. It is a saddle point. It may be get a saddle point or it may be not get a saddle point. The first step is you have to get this saddle point. And next, you have to be reduced by the dominance property. So dominance property you already know, we already discussed in the previous video lecture, row lesser and column greater. If it exists, if you are not able to solve the problem by 2 by 2 matrix by using dominance property, you have to move into the graphical method, graph. So for the graph, you already studied how you plot the graph in the 6th to 10th standard itself. The same graph, the same logic you have to be implemented in this graphical method. And then you have to find out the lowest intersection point in the upper boundary of the graph, that is min max point. We have two concepts. One, for m into 2 games, you have to choose the lowest intersection of the upper boundary. Upper envelope and the lower envelope. That will be two envelope. One is upper envelope and another one is a lower envelope. For m into 2, you have to choose the upper envelope. For 2 into n, you have to choose the lower envelope. Lower envelope. So you have to find out the, here we have an m into 2 games, you have to find out in the upper envelope, you have to find out the lower intersection point, that is min-max point. We discuss this point with the practical in the problem itself. And next, if the number of lines passes through the min-max point is only 2. If above the 2, you have to go to the next step, you have to concentrating the passing slow, opposite slows passing through that point, based on that particular point, which are the two lines is goes opposite, you have to choose that particular 2 by 2 pay of matrix. And again, finally, we reduce this by through saddle point. These are the procedures to solve the
graphical model. We have our own slight modification for 2 by n games. In which point is the fourth point, lower intersection, here upper intersection point in the lower boundary of the graph. So we already discussed that m into 2 games is used for an upper envelope, 2 into n is used for the lower envelope. We can easily discuss in the problem. So move into the problem. First problem. Find the solution of game theory problem using graphical method. There will be an m into 2 games. M into 2 games means you have to choose m rows and 2 columns. We have an 4 rows and then 2 columns. For the 2 columns you have to reduce. Here the problem may be given by this model also. Is directly mentioned m into 2 games, or otherwise you have to reduce the domination property by using m into 2 games. Here the problem is we have a 4 by 4. First you have to find out the saddle point test. For finding the saddle point test, you have to find out the max min and the min max principle. So first you have to choose by the row minimum. For the first row we have an 18 4 6 4. Which one is the minimum? 4 is the minimum. For the second row 6 2 13 7. So which one is the minimum? Again 2 will be the minimum. So next 11 5 17 3. Which one is the minimum? 3 is the minimum. And for the fourth row 7 6 12 2. Which one is the minimum? 2 will be the minimum. So we have to find out the row minimum. Next you have to find out the column maximum. 18, 6, 11, 7, 18 is the maximum value. And then for B2, 4, 2, 5, 6, which one is the maximum value? 6 is the maximum value. And 6, 13, 17, 12 for the next column, 17 is the maximum value. For B4, 4, 6, 4, 7, 3, 2, which one is the maximum? 7 is the maximum. So I have to find out the max, min, min, max. Maximum, minimum, kandupidikkanum. Minimum, maximum, kandupidikkanum. So appa minimum, maximum, kandupidichinga 4, 2, 3, 2, which one is maximum? 4. 4 is the maximum. And then minimum, maximum, kandupidichinga 18, 6, 17, 6, 7. Minimum, maximum, minimum, kandupidikkira 6 is the minimum. So there will be no saddle point. So here yeah, 6 will be the max min value and then 4 will be the min max value. So column maximum, max min is not equal to min max. So there will be no saddle point. Next, the next point is from the next procedure is saddle point, dominance property. You have to reduce by using the dominance property. So first dominance, we go by a column. So column is greater. So 18, 6, 11, 7. 18, 6, 11, 7. So you have to 18, 4, less. 18, 6, less. 18, 4, less. So the first column is not dominated by any other column. So we move into the second column. 18 is greater. 2, 6 is greater. And then 11 is greater. 6, 7 will be greater. So first இப்படி வராம நம்ம எடுத்தோட என்ன பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் காலம் போகாம செகண்ட் காலத்துல இருந்து தேர்ட் காலம் போயிருக்காங்க. ஸோ செகண்ட் காலத்துல இருந்து தேர்ட் காலம் போகும்போது 4, 6, 2, 13, 5, 17, 6, 12 போயிருக்காங்க. அடுத்து 4, 4, 2, 7, 5, 3, 6, 2. ஸோ இதுல லெஸ்ஸராக இருக்கு. ஸோ வி மூவ் இன்டு தானே 4, second column which is used by the third column. So we remove the third column. Third column is done. So in the arthala, column 2, yeah, column 3. So we remove the column number 3. So column 3 is greater than, column 3 is greater than column 2. So 2 oda column 3 greater irukku. So appa column 3 vandu nama reject pannirom. So appa column 3 vandu reject pannumbodhu B3 is greater than B2. So column 3 reject pannitingana finally value vandu 18 6 11 6 for 4 2 5 6 4 7 3 2. So column 3 reject paniyaachu. திரும்ப நம்ம காலமா இது பண்ண போறோம். செகண்ட் காலம் தான் எடுத்திருக்கோம். செகண்ட் காலம் எடுத்து தேர்ட் காலம் கம்பேர் பண்ணும்போது தேர்ட் காலம் வந்து கிரேட்டரா இருக்கு. ஸோ தேர்ட் காலம் நம்ம ரிஜெக்ட் பண்ணியாச்சு. சரிங்களா, காலமை பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து
அதுலேயே வேல்யூஸை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இட்ஸ் நத்திங். நெக்ஸ்ட்டு அகெயின் செகண்ட் காலம் எடுத்து ஃபோர்த் காலமோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 4 ஈக்குவல் 2 7 கிரேட்டராக இருக்குது, 5 3 லெஸ்ஸாக மாறிடுச்சு, 6 2 லெஸ்ஸாக மாறிடுச்சு. ஸோ அதை பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு செகண்டோட ஃபஸ்ட்டை இது பண்ணி பார்ப்போம். 4 18 இன்க்ரீஸ், 2 6 இன்க்ரீஸ், 5 11 இன்க்ரீஸ், 6 7 இன்க்ரீஸ். அப்போ காலம் 1 இஸ் கிரேட்டர் தான் ஈக்குவல் டு காலம் 2. ஸோ வி ரிமூவ் இ காலம் 1. காலம் 1 ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஃபைனலாக ரிடியூஸ் என்ன வரும், 4 4 2 7 5 3 6 2. அப்போ B2 V4 நம்மளுக்கு இருக்கு. ஸோ இப்போ M/2 காலம்ஸாக நம்ம ஃபர்தராக ரெடியூஸ் பண்ணி கொண்டு வந்துட்டோமா? ஸோ அந்த ப்ராப்ளமை நம்ம M/2 கேம்ஸாக ஃபர்தராக ரெடியூஸ் பண்ணிட்டோம். இப்போ சிம்பிளாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், ரோ லெஸ்ஸர் செக் பண்ணி பார்க்கலாமா? ரோ லெஸ்ஸரையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம், உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. 4 2 லெஸ்ஸு, 4 7 கிரேட்டர் முடிஞ்சு போச்சு, 4 5 கிரேட்டர் ஒன்றும் பண்ண முடியாது, 4 6 கிரேட்டர் ஒன்றும் பண்ண முடியாது. திரும்ப அகேன் 2 4 கிரேட்டர் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து வந்து 2 5 கிரேட்டர் ஒன்றும் பண்ண முடியாது, 2 6 கிரேட்டர் ஒன்றும் பண்ண முடியாது, 5 6 கிரேட்டர், 5 4 லெஸ் 3 4 கிரேட்டராக மாறிடுச்சு, 5 2 லெஸ்ஸர் ஆனால் 3 7 கிரேட்டராக மாறிடுச்சு. அடுத்த 6 கம்பேர் பண்ணி பார்க்கலாமா எல்லாத்தையும். 6th 4th A4 6 4 லெஸ்ஸர், 2 4 கிரேட்டர், 6 2 லெஸ்ஸர், 2 7 கிரேட்டர், 6 5 லெஸ்ஸர், 2 3 கிரேட்டர். ஸோ ரோ சைடில் எந்த ஒரு டாமினன்ஸும் பண்ண முடியல. ஸோ இப்போ நம்ம இது M/2 கேம்ஸாக மாறிடுச்சு. ஸோ இதை இப்போ நம்ம கிராஃபிக்கல் மெத்தடில் தான் போட போகிறோம். ஸோ ஃபார் த கிராஃபிக்கல் மெத்தட் நீங்கள் கிராஃப்லேயும் போட்டுக்கலாம், இல்லை நம்ம ஸ்கேல் பென்சிலையும் வச்சு நம்ம போட்டுக்கலாம். என்ன சொல்லியிருக்காங்க, 2 பேரலல் லைன்ஸை வரையணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இங்கே B2 B4 ரெண்டு லைன் தான் இருக்குது. ஸோ 2 பேரலல் லைன்ஸை இது ஒன் நம்பர் யூனிட்டு, நம்ம ஸ்கேலை எக்ஸ் ஆக்சிஸாக வந்து 1 யூனிட் இஸ் ஈக்குவல் டு 1 சென்டிமீட்டர், ஒய் ஆக்சிஸாக வந்து 1 யூனிட் இஸ் ஈக்குவல் டு 1 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம் சின்ன வயசில். இதுதான் ஸ்கேலிங்கோட யூனிட். கிராஃபில் ஸ்கேலிங் யூனிட்டுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போ எக்ஸ் ஆக்சிஸாக வந்து 1 யூனிட்டை வந்து 1 சென்டிமீட்டர், ஒய் ஆக்சிஸை வந்து 1 யூனிட்டை வந்து 1 சென்டிமீட்டர்னு நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். இங்கே 2 பேரலல் லைன்ஸ் வரைஞ்சிருக்கோம். இங்கே பாருங்கள், 2 பேரலல் லைன்ஸ் வரைஞ்சாச்சு. ஸோ வரைஞ்சி முடித்த பிறகு நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், நம்மள்ட்ட வேல்யூஸ் பார்க்கணும், ஏதாச்சும் நெகட்டிவ் வேல்யூஸ் இருக்கா? இங்கே நெகட்டிவ் வேல்யூஸ் இல்லை. நெகட்டிவ் வேல்யூஸ் வந்துச்சுன்னா மிடில் 0 போட்டு அப்பர் எல்லாம் பாசிட்டிவ் வேல்யூ, லோயர் எல்லாம் நெகட்டிவ் வேல்யூ ஃபார் போத் 2 லைன்ஸ். 2 லைன் தான் நம்ம வரைய போகிறோம். ஃபார் எந்த 2×n கேமாக இருந்தாலும் சரி, M×2 கேமாக இருந்தாலும் சரி, தற்போது ஒன்லி வி ஜஸ்ட் ட்ரா ஒன்லி 2 பேரலல் லைன்ஸ். ஸோ லைன்ஸை வரைஞ்சி முடித்த பிறகு நம்ம யூனிட்டு ஸ்கேலை மேக் பண்ணணும். ஸோ 1 சென்டிமீட்டர்னு நம்ம வச்சுருக்கோம். ஸோ இப்போ நெகட்டிவில் இருக்குதான்னு பார்க்கணும். ஏன்னா 0 லோயர் எல்லாம் நெகட்டிவ் போடணும், 0 அப்பரில் எல்லாமே பாசிட்டிவ் போடணும். ஸோ நெகட்டிவில் இருக்க ப்ராப்ளம் நம்ம ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ இந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா இந்த 4 7 6 2 எல்லாமே வந்து பாசிட்டிவ் வேல்யூஸாக தான் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், கிராஃபை வரைஞ்சிருக்கோம். இங்கே இடத்துல கிராஃப் பாருங்கள், B1 B2. ஸோ நம்மள்ட்ட ஏற்கனவே என்ன இருக்குது, B2 B1 4 இருக்குது. ஸோ அதனால் இங்கே B1 B2 வச்சுருக்கோம். இட்ஸ் நத்திங் டு ஒரி, 2 பேரலல் லைன்ஸை நம்ம வரையணும். ஸோ பிளேயர் பிக்கு அகேன்ஸ்டாக தான் நம்ம வரைய போகிறோம். ஸோ B1 B2 2 பேரலல் லைன்ஸை வரைஞ்சாச்சு. வரைஞ்சி முடித்த பிறகு நம்ம ஸ்கேலில் வச்சு 1 சென்டிமீட்டர்லேருந்து நம்ம பாயிண்ட் வச்சுக்கிறோம். கீழேருந்து 1, இங்கே பாருங்கள் 2 3, இங்கே 3 வரலாம், இங்கே 4. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, 2 பாயிண்ட்ஸை யூனிட்ஸாக வச்சுருக்காங்க. நீங்கள் 2 யூனிட்ஸாக வைக்கும் போது இட்ஸ் நத்திங் டு ஒரி. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு ஸ்கேலில் எடுத்து ஒவ்வொரு யூனிட்டு 1 சென்டிமீட்டரை வந்து 1 யூனிட்டாக வச்சுக்கோங்க. இங்கே 2, இங்கே 3 வரும், அதே மாதிரி இங்கே 4 வரும், அதே மாதிரி இங்கே 5, இங்கே 6, அதே மாதிரி இங்கே பண்ணியிருக்காங்க 2. பாருங்க ஆப்போசிட்ல அதே தான் வச்சுருக்காங்க, 2 இந்த இடத்துல, 3 இந்த இடத்துல, 4 இந்த இடத்துல, 5 வரும் இந்த இடத்துல, 6 வரும். ஸோ இது மாதிரி நம்ம 2 பக்கமும் ஸ்கேலை வச்சு 1 சென்டிமீட்டரை வந்து 1 2 3 4 5 மேக்ஸிமம் என்ன வேல்யூ இருக்குது, மேக்ஸிமம் 2 பார்த்தீங்கன்னா 7 இருக்குது. ஸோ அதனால 2 7 வச்சுருக்காங்க. போதுமா, இங்கே 6 அவங்க 2 யூனிட்ஸை மட்டும் காட்டியிருக்கேன் நான். ஸோ 7 வச்சுருக்கேன். இதை என்னால் கிராஃபை வந்து சிஸ்டமில் போட முடியல, நீங்கள் பார்த்து போடுங்க. இஃப் யூ ஹேவ் எனி டவுட்ஸ்னால் எனக்கு வந்து கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணி வைக்கிறேன் டவுட்ஸை. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம பாயிண்ட்ஸ் எடுத்துக்கணும். 4 4 ஃபஸ்ட்டு இதில் லைனில் 4, செகண்ட் லைன்லேயும் 4.
அதுதான் இங்கே போட்டிருக்கேன். A1ல ஃபஸ்ட்டு ஒன்றில் 4, நெக்ஸ்ட் ஒன்றில் 4. ஸோ அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நான் ஜாயின் பண்ணிட்டேன், அதனால தான் அதை A1 மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், A1 இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பாயிண்ட் பார்ப்போமா. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன இருக்குது? 2, 7. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் 2, நெக்ஸ்ட் இதில் 7. ஸோ இங்கே 7, இங்கே 7 போடல, பட் ஆக்சுவலாக அது 7 தான். ஏன்னா 6 அடுத்தது 7, 1 சென்டிமீட்டரில் ஸ்கேலை வச்சு பார்த்தீங்கன்னா 6 அப்புறமேட்டு 7. ஸோ இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணதுனால அது A2. நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து 5, 3. ஸோ ஃபஸ்ட்டு இதில் 5, இங்கே இருக்கு 5, இங்கே இருக்கு 3. ஸோ ரெண்டையுமே நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ ரெண்டு லைனும் ஜாயின் பண்ணியாச்சு. ஃபைனலாக லாஸ்ட் வேல்யூ என்ன? 6, 2. ஃபஸ்ட் இதில் 6, செகண்ட் இதில் 2. ஃபஸ்ட் இதில் 6, இங்கே செகண்ட் இதில் 2. இந்த ரெண்டு பாயிண்ட்டு கிராஸ் பண்ணி நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நம்மள்கிட்ட அங்கே 4x4 மேட்ரிக்ஸை இருந்ததை டாமினன்ஸ் ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தி நம்ம m/2 கேம்ஸாக மாற்றியாச்சு. அதாவது m ரோஸ் 2 காலம்ஸாக ரெடியூஸ் பண்ணியாச்சு ஃபர்தராக. இன்னும் இந்த ஃபர்தரை நம்ம 2x2 மேட்ரிக்ஸாக ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த கிராஃபிக்கலில் சால்வ் பண்ணுறோம். ரெண்டு பேரல் லைன்ஸை ட்ரா பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு லைன் செகண்ட் லைன் பண்ணிவிட்டு அதுக்கு எக்ஸ் ஆக்சிஸும் ஒய் ஆக்சிஸும் ஒன் ஸ்கேலிங் யூனிட்லாம் நம்ம இங்கே வச்சாச்சு. 0 கீழே இருக்கிறதெல்லாம் நெகட்டிவ் வேல்யூ, 0 மேலே இருக்கிறதெல்லாம் அப்பர் வேல்யூ. நம்ம ப்ராப்ளம்ல பாசிட்டிவ் வேல்யூஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம அது மாதிரி யூஸ் பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ டைரெக்டாக நான் வந்து ஒவ்வொரு சென்டிமீட்டரும் 1, 2, 3, 4, 5, 6, 7 இருக்க முடியும். மேக்ஸிமம் வேல்யூ 7. ரெண்டு லைன்லையும் மார்க் பண்ணிட்டேன். அந்த இருந்து பாயிண்ட்டை எடுத்துட்டு வந்து ரெண்டு லைன்லையும் பாயிண்ட் பண்ணி ரெண்டு பாயிண்ட்டையும் நான் வந்து ஜாயின் பண்ணி வச்சிருக்கேன். அதுதான் இந்த கிராஃப், அதுதான் இங்கே போட்டிருக்கு. இப்போ நம்ம கண்டிஷன் படி லோயர் இன்டர்செக்ஷன் ஆஃப் தி அப்பர் பவுண்ட்ரியில் நம்ம பார்க்குறோம். இங்கே இருக்கு, எங்கே இருக்கு அந்த பாயிண்ட் பாருங்கள். நம்மளுடைய இதில் லோயர் இன்டர்செக்ஷன் பாயிண்ட் இந்த அப்பர் பவுண்ட்ரி ஆஃப் தி கிராஃப், லோயர் இன்டர்செக்ஷன் ஆஃப் தி பாயிண்ட் இன் த அப்பர் பவுண்ட்ரி ஆஃப் த கிராஃப். ஸோ m/2 வந்து அப்பர் என்வலப்புன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம்னா, இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைன் இந்த இடத்துல ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. நம்ம இன்னும் ப்ராப்ளம் போடும்போது 3 லைன்ஸ் கிராஸ் ஆகும். அது எப்படின்னு பார்ப்போம். இது ஒரு பாயிண்ட் ஆகும், இதோ ஒரு பாயிண்ட் ஆகும். இங்கே ரெட் மார்க் போட்டிருக்கல, இதோ ஒரு பாயிண்ட் ஆகும். இங்கே A2 போட்டிருக்கல, இதோ ஒரு பாயிண்ட் ஆகும். நான் கன்சிடர் பண்ணி அதுக்கு மேலே இருக்கிறத தான் நான் பார்க்க போகிறேன். ஸோ அதனால தான் இந்த A4, இந்த ரெட் பாயிண்ட், இந்த A2 இதுக்கு மேலே நான் ஷேடட் பண்ணியிருக்கேன். இங்கே லோயர் இன்டர்செக்ஷன் பாயிண்டில் தான் அப்பர் என்வலப்பில் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கேன். நமக்கு இங்கே இருக்கிறது லோயர் ஒரு 3 பாயிண்ட்டு. நம்ம எங்கே பார்க்கணும்னா, இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நம்ம பார்க்கக்கூடாது. ஆக்சுவலாக இங்கே தான் பார்க்கணும். இதே மாதிரி இன்னொரு இடத்துல இன்டர்செக்ஷன் ஆயிருந்துச்சுனா தான் அந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி அதில் லோயர் இன்டர்செக்ஷன் நம்ம பார்க்குறோம். பட் இங்கே ரெண்டே ரெண்டு லைன், ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போ இதுதான் லோயர் இன்டர்செக்ஷன் பாயிண்ட். ஸோ அதை தான் நம்ம ப்ரொசீஜர்லையும் கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்த ப்ரொசீஜர் ஒன்று இருக்குது, அதில் 3 பாயிண்ட்ஸ் அங்கே இன்டர்செக்ஷன் ஆயிடுச்சுன்னா எந்த ரெண்டு லைன் வந்து ஆப்போசிட் ஸ்லோப்பை பாஸ் பண்ணுறதோ அந்த ரெண்டு லைனை தான் நம்ம எடுத்துக்கணும். 2x2 மேட்ரிக்ஸானு இருக்குது. பட் ஆனால் இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் இன்டர்செக்ட் ஆகிருக்கு ரெண்டு லைனு. ஸோ அந்த பாயிண்ட்டை தான் நம்ம லோயர் இன்டர்செக்ஷன் பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுதான் எனக்கு 2x2 மேட்ரிக்ஸாக வந்திருக்கு. ஸோ அப்போ அது எந்த ரெண்டு லைனில் அது இன்டர்செக்ட் ஆயிருக்குனா A2ங்கிற லைன்லையும் A4ங்கிற லைன்லையும் தான் இன்டர்செக்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுறேன், அந்த இடத்துல தான் எனக்கு வேல்யூ ஆஃப் த கேம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதை நான் 2x2 மேட்ரிக்ஸாக ஃபர்தராக ரெடியூஸ் பண்ணதுனால எனக்கு கிடைச்சது எல்லாமே 2x7, 6x2. ஸோ A2 A4 கிடைச்சிருச்சு எனக்கு. 2x2 மேட்ரிக்ஸாக நான் ஃபர்தராக ரெடியூஸ் பண்ணிட்டேன். ஸோ ஒன்ஸ் இஃப் யூ ஃபைண்ட் அவுட் தி 2x2 மேட்ரிக்ஸ்னா, த சேம் ப்ரொசீஜர் தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். சேடல் பாயிண்ட் கண்டுபிடிக்க போகிறோம். சேடல் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு மேக்ஸ்மிட் மின் மேக்ஸ் பிரின்சிபல். ஸோ அப்போ ரோ மினிமம் காலம் மேக்ஸிமம் இதே மாதிரி தான். ரோ மினிமம் கண்டுபிடிச்சிருக்கோம், ஃபர்ஸ்ட் ரோவில் 2ங்கிறது வந்திருக்கு, செகண்ட் ரோவில் 2ங்கிறது தான் வந்திருக்கு மினிமத்தில். மேக்ஸிமம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் காலமில் 6 வந்திருக்கு, செகண்ட் காலமில் 7 வந்திருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமத்தில் மினிமம் பார்த்தீங்கன்னா 6, மினிமத்தில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2. ஸோ ரெண்டுமே நாட் ஈக்குவல். அப்போ இங்கே சேடில் பாயிண்ட்டு கிடைக்கல. ஸோ சேடில் பாயிண்ட் கிடைக்கலன்னா அகெயின் வி மூவ் இன்டு தானே அல்ஜிபிரிக் மெத்தட். அல்ஜிபிரிக் மெத்தடில் பார்த்தீங்கன்னா ABCDங்கிற கான்செப்டுக்குள்ளே வந்துடுவீங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நான் P1 வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கேன், P2 வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கேன், Q1 வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கேன், Q2 வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கேன், வேல்யூ ஆஃப் த கேம். இதை வந்து என்ன பண்ணி அப்படியே ஃபார்முலா பேஸ் பண்ணி எனக்கு வேல்யூ ஆஃப் த கேம் வந்து 4x2 நான் வந்து 4
0.221 கண்டுபிடிச்சு வச்சுட்டேன். ஸோ தட்ஸ் ஒன்ஸ் கேம் தியரியில இதான் ப்ரொசீஜர். நீங்கள் கேம் தியரியில நம்ம ஃபைண்ட் சேடல் பாயிண்ட் வந்துருச்சுன்னா அதுதான் வேல்யூ ஆஃப் த கேம்னு நம்ம சொல்ல போகிறோம். சேடல் பாயிண்ட் வரலன்னா நம்ம அல்ஜிபிரிக் மெத்தடில் யூஸ் பண்ணி வேல்யூ ஆஃப் த கேம் சொல்லுவோம். ஒன்ஸ் இஃப் யூ ஃபைண்ட் அவுட் த வேல்யூ ஆஃப் த கேம், த ப்ராப்ளம் வில் பி க்ளோஸ்ட், ப்ராப்ளம் வில் பி சால்வ்ட். ஸோ இந்த இடத்துல வேல்யூ ஆஃப் த கேம் வந்து சால்வ் ஆயிடுச்சு. இதே இந்த இந்த இது ஒரு மாடல். ஸோ இந்த மாடலில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு ஃபர்தராக நீங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க த்ரூ வாட்ஸ்அப் ஆர் த்ரூ பை கால், ரைட்? நெக்ஸ்ட் நம்ம இந்த மாடல் எப்படி பார்த்தோம், 4x4 மேட்ரிக்ஸை வந்து டாமினன்ஸ் ப்ராப்பர்ட்டி மூலியமாக ரெடியூஸ் பண்ணி m/2 கேம்ஸாக நம்ம போட்டோம். இப்படியும் கேள்வி கேட்கலாம். ஸோ டாமினன்ஸ் ப்ராப்பர்ட்டியில் இல்லை டேரக்டாகவே m/2 கேம்ஸாகவும் இருக்கலாம். அதை பற்றி இப்போ அதை பாருங்க, சேம் அடுத்த ப்ராப்ளமில் m/2 கேம்ஸாகவே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ m ரோஸ் 2 காலம்ஸ் b1 b2, 6 - 7 1 3 3 1 5 - 1, இது நெக்ஸ்ட் ப்ராப்ளம். ஸோ டேரக்டாகவே m/2 கேம்ஸாகவே கொடுத்துட்டேன். ஸோ m/2 கேம்ஸாக கொடுத்துட்டேன் போது இது கேம் தெரியலாமல் என்ன கண்டுபிடிக்கணும், சேடல் பாயிண்ட் கண்டுபிடிக்கணும். சேடல் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ப்ரொசீஜர், ரோ மினிமம் கண்டுபிடிக்கணும், காலம் மேக்ஸிமம் கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு ரோலையும் மினிமம் எடுத்து எழுத போகிறோம் சைடில், ஒவ்வொரு காலம்லையும் எடுத்து நம்ம கீழே எழுத போகிறோம். அதில் மினிமத்தில் மேக்ஸிமம் கண்டுபிடிச்சா எவ்வளோ வருது, 1 வருது. மேக்ஸிமத்தில் மினிமம் கண்டுபிடிச்சா 3 வருது. ஸோ நோ சேடல் பாயிண்ட் கிடச்சிருச்சு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், டாமினன்ஸ் ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ண போகிறோம், ரைட்டா? இங்கே ரெண்டே ரெண்டு காலம் தான் இருக்குது. ஸோ நம்ம காலத்துக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. காலம் 2 வந்துருச்சு, அப்போ நம்ம இடத்துல என்ன பண்ணணும், ரோக்கு போகணும். ரோக்கு போடலாமா, ரோக்கு போகும்போது கண்டுபிடிக்கலாமா, ஃபஸ்ட்டு ரோ வந்து 6 - 7. ரோனா என்ன சொல்லியிருக்கோம், லெஸ்ஸர்னு சொல்லியிருக்கோம். 6 - 1 லெஸ்ஸர், -7 - 3 ரோனா 6 - 1 லெஸ்ஸர், -7 - 7 - 3 -1 - 3 - 1 - 5 - 1. ஸோ 6 - 1 லெஸ்ஸர், ஆனால் -7 - 3 கிரேட்டர். ஸோ 6 - 3 லெஸ்ஸர், -7 - 1 கிரேட்டர். 6 - 5 லெஸ்ஸர், -7 - -1 கிரேட்டர். ஸோ அது பண்ண முடியாது. அடுத்தது 1 - 3 பெருசு பண்ண முடியாது, 1 - 5 பெருசு பண்ண முடியாது, 1 - 6 பெருசு. ஸோ அதுலேயும் பண்ண முடியாது. செகண்ட் ரோலையும் தேர்ட் ரோக்கு வரணுமா, தேர்ட் ரோடில் வந்துட்டு ஃபோர்த்தோட 3 - 5 பெருசு ஒன்று பண்ணுவேன், 3 - 6 பெருசு ஒன்று பண்ணுவேன், 3 - 1 சிறுசு. பட் அதை கம்பேர் பண்ணது 1 - 3 ஜாஸ்தி. ஸோ தேர்ட் ரோவையும் வித் இந்த ரோவோடையும் டாமினேட் பண்ணலை. ஸோ அடுத்தது பார்ப்போமா, அடுத்தது பண்ணும்போது 3 - 5 - 5 - 6 பெருசு ஒன்று பண்ண முடியாது, 5 - 1 சிறுசு, ஆனால் -1 - 3 பெருசு ஒன்றும் பண்ண முடியாது, 5 - 3 சிறுசு, -1 - 1. ஸோ இந்த இடத்துல எந்த ரோவும் டாமினேட்டை பண்ணலை. ஸோ அதனால இங்கே என்ன பண்ணிடுறோம், ஆல்சோ நோ கோர்ஸ் ஆஃப் ஆக்சன் டாமினேட்ஸ் தி அதர்ஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுறோம், எந்தெந்த ரோவும் டாமினேட் பண்ணலை. ஸோ அப்படியே ப்ராப்ளத்தை எடுத்து நம்ம கிராஃபிக்கல் மெத்தடில் போடுறோம். லாஸ்ட் ப்ராப்ளமில் சொன்ன மாதிரி என்ன கிராஃபிக்கல், எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் வச்சுக்க போகிறோம். எக்ஸ் ஆக்சிஸும் ஒய் ஆக்சிஸும் போட்டிருக்கேன் பாத்தீங்களா, 2 பாயிண்ட்ஸ் வச்சு நான் கிராஃபிக்கல் மெத்தடில் போட்டுக்கலாம். நீங்கள் 1 யூனிட்டை 2 சென்டிமீட்டராக வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் எதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிராஃபிக் தகுந்த மாதிரி வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் நார்மலாகவே ஸ்கேல் பென்சிலில் கிராஃப் வச்சுக்கலாம். 2 பேரலல் லைன்ஸ் வரையினா நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு சென்டிமீட்டரை ஒவ்வொரு யூனிட்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வரைச்சிக்கலாம். நம்ம யூனிவர்சிட்டியெல்லாம் முன்னாடி கிராஃப் இருக்குது, அதில் ட்ரா பண்ணுறதா இருந்தாலும் ட்ரா பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஸ்கேல் பென்சிலையும் ட்ரா பண்ணிக்கிறதா இருந்தாலும் ட்ரா பண்ணிக்கலாம். இங்கே நெகட்டிவ் வேல்யூ இருக்கிறதுனால நான் 0 மிடில் போட்டு கீழே மைனஸ் வேல்யூ போட்டேன், அப்பர்லேயும் ஹையர் வேல்யூ போட்டிருக்கேன், சரிங்களா? பட் எனக்கு லாஸ்ட் ப்ராப்ளம்ல நெகட்டிவ் வேல்யூ இல்லை, நான் அதனால நான் 0 கீழே போல நான் டைரக்டா 0 ஸ்டார்ட் பண்ணி மேலேயே போயிட்டேன். இங்கே எனக்கு லோயர்லையும் இருக்கு, நெகட்டிவ் வேல்யூஸும் இருக்கு, பாசிட்டிவ் வேல்யூஸும் இருக்கு. ஸோ லாஸ்ட் ப்ராப்ளமில் பார்த்த மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டாகவும் எடுத்து ஒவ்வொரு ரோவ்லையும் எடுத்து எடுத்து நம்ம பண்ண போகிறோம். 6 - 7
6 இங்க இருக்கு பாருங்க இதான் 6 minus 7 இங்க இருக்கு சோ ரெண்டையும் பாயிண்ட் வச்சு ஜாயின் பண்ணியாச்சு ரைட் நெக்ஸ்ட் பாருங்க 1 3 சோ 1 எங்க இருக்கு மேக்ஸிமம் வேல்யூல 1 இங்க இருக்கு 3 இங்க இருக்கு ஜாயின் பண்ணியாச்சு நெக்ஸ்ட் பாருங்க 3 1 3 இங்க இருக்கு இங்க 1 இருக்கு அதையும் ஜாயின் பண்ணியாச்சு அத வந்து நேம் டாஸ்ல A3 கொடுத்தாச்சு சோ அடுத்து என்ன இங்க இருக்கு 5 minus 1 ன்னு இருக்கு 5 வந்து இங்க இருக்கு minus 1 வந்து இங்க இருக்கு சோ ரெண்டையும் ஜாயின் பண்ணி A4 னு கொடுத்தாச்சு சரியா கொடுத்த முடிச்ச பிறகு நம்ம கிராஃப பாயிண்ட் பண்ணனும் சோ இந்த கிராஃப்ல பாருங்க A1 ங்கற ஒரு பாயிண்ட் இருக்கு அதுக்கு கீழே பாருங்க ஒரு லைன் இன்டர்செக்ட் ஆயிருக்கு அது ஒரு பாயிண்டா வச்சுக்கலாம் அதுக்கு கீழ பாருங்க ரெட் டாட் வச்சிருக்கேன் அந்த இடத்துல பாருங்க மூணு லைன் கோயின்சிடென்ட் ஆயிருக்கு இங்கட்டு A2 இருக்கு சோ அப்ப A2ங்கற ஒரு பாயிண்ட் இருக்கு ரெட் டாட் வச்சிருக்கிறது ஒரு பாயிண்ட் அந்த ரெட் டாட்டுக்கும் A1க்கும் ரெண்டு லைன் இன்டர்செக்ட் ஆகி ஒரு பாயிண்ட் இருக்கு இங்க காட்டுறேன் பாருங்க இதான் அந்த பாயிண்ட் இங்கேயும் ஒரு பாயிண்ட் இருக்கு சோ இதுக்கு மேல எல்லாமே நம்ம சூஸ் பண்ண போறோம் ஏனா M x 2 கேம்ஸ் அப்பர் என்வலப்ல தான் பார்க்க போறோம் அந்த அப்பர் என்வலப்ல லோயஸ்ட் இன்டர்செக்ஷன் நம்ம பாயிண்ட் பண்ண போறோம் சோ அப்ப இங்க ஒரு பாயிண்ட் இருக்கு இங்க ஒரு பாயிண்ட் இருக்கு இது இந்த ரெண்டுல எது லோயஸ்ட் இன்டர்செக்ஷன் இந்த ரெட் ஆர்டர் வச்சதுதான் லோயஸ்ட் இன்டர்செக்ஷன் சோ அந்த இடத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மூணு லைன் கோயின்சிடென்ட் ஆயிருக்கு மூணு லைன் இன்டர்செக்ட் ஆயிருக்கு அந்த பாயிண்ட் சோ அப்ப நம்மளுக்கு தேவை 2x2 மேட்ரிக்ஸா இருக்கணும் சோ அப்பதான் நம்ம ப்ரொசீஜர்ல நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் பேர் லாஸ்ட் பட் லீஸ்ட் ப்ரொசீஜர்ல பாத்தீங்கன்னா அதர்வைஸ் கோ டூன்னு இருக்கு ஆப்போசிட் ஸ்லோப்ஸ் பாசஸ் ஈச் அதர் எந்த ரெண்டு லைனும் ஆப்போசிட் ஸ்லோப்ஸா பாஸ் ஈச் அதர்னு பாக்குறோம் பாருங்க இந்த பாயிண்ட்டுக்கு இந்த லைனும் தான் ஆப்போசிட் ஸ்லோப்ஸா பாஸ் ஈச் அதரா இருக்கு ரெண்டு சைடும் ஆப்போசிட் ஸ்லோப் ஸ்லோப்ஸ்னா ரெண்டு சைடும் பார்த்து விரிஞ்சு போறது எப்படின்னா இங்க பாருங்க இதான் இப்ப காட்டுற பாருங்க இதுதான் ஆப்போசிட் ஸ்லோப்ஸ் இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு இங்க இந்த லைனும் இந்த லைனும் தான் ஆப்போசிட் ஸ்லோப்ஸ்ல போயிட்டு இருக்குது சோ அப்ப இந்த பாயிண்ட் எது இருக்கு A4 இந்த லைன் எதுக்கு இருக்கு A2 அப்ப A2வும் A4ம் தான் 2x2 மேட்ரிக்ஸுக்கு ஃபர்தரா ரெடியூஸ் பண்ணியிருக்கேன் A4ம் A2ம் தான் பாருங்க A4ம் A2ம் தான் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்டுக்கு பண்ணியிருக்கோம் ஆப்போசிட் ஃபோர்ஸாக நம்ம பண்ணியிருக்கோம் ஸோ அப்போ என்ன இருக்கு A4 என்ன இருக்கு 3 அது பாயிண்ட்டை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு A2 எங்கே ஆப்போசிட் பாயிண்ட்ஸில் என்ன கிடைச்சிருக்கு இதுதான் கிடைச்சிருக்கு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்ஸ் ஆப்போசிட் போல்ஸ் ஈச் அதர் அப்போ A3 and A1 அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு இங்கே பாருங்கள் என்ன வேல்யூ கிடைச்சிருக்கு A2 and A3 1 3 3 4 A2 and A3 நம்மளுக்கு ஆப்போசிட் போல்ஸாக கிடைச்சிருக்கு ஸோ இந்த பாயிண்ட் ஸோ அப்போ 1 3 3 1 அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு 2x2 மேட்ரிக்ஸாக நம்ம ஃபர்தர் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம் ஒன்ஸ் 2x2 மேட்ரிக்ஸாக ஃபர்தராக ரெடியூஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம ஆஸ் யூஸ்வல் நம்ம சேடில் பாயிண்ட் கண்டுபிடிக்க போகிறோம் ரோ மினிமம் காலம் மேக்ஸிமம் கண்டுபிடிச்சு இந்த இடத்துல ரோ மினிமம் காலம் மேக்ஸிமம் கண்டுபிடிக்கணும்னா ரோ மினிமமில் 1 கிடைக்குது மேக்ஸிமமில் 3 கிடைக்குது மேக்ஸிமத்தில் மினிமம் பார்த்தீங்கன்னா 3 மினிமத்தில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1 ஸோ தட் வில் நோ சேடில் பாயிண்ட் நோ சேடில் பாயிண்ட்லாம் அல்ஜிபிரிக் மெத்தடுக்கு போகிறோம் அல்ஜிபிரிக் மெத்தடில் ஹேவ் டு ஃபைண்ட் அவுட் ABCD P1 கண்டுபிடிக்கிறோம் P2 கண்டுபிடிக்கிறோம் Q1 கண்டுபிடிக்கிறோம் Q2 கண்டுபிடிக்கிறோம் வியூ கண்டுபிடிக்கிறோம் ஸோ ஃபைனலி இந்த வேல்யூ வந்து 2 நமக்கு கிடைச்சிருச்சு ஸோ தட்ஸ் ஆல் ஸோ இவ்வளோ தான் M x 2 கேம்ஸ் ரைட் நெக்ஸ்ட் 2x n கேம்ஸுக்கு நம்ம வரும் இதுலேயும் எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க த்ரூ வாட்ஸ்அப்பில் பண்ணிக்கலாம் ஸோ 2x n கேம்ஸ் ஆஸ் யூஸ்வல் அதே தான் அதே ப்ரொசீஜர் தான் இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம சேஞ்ச் ஆகிருக்கோம் எங்கே சேஞ்ச் ஆயிருக்குன்னா ஃபைண்ட் தி ஹையஸ்ட் இன்டர்செக்ட் பாயிண்ட் இன் த லோயர் பவுண்டரி ஆஃப் த கேம் தட் இஸ் மேக்ஸிமம் பாயிண்ட் அப்படிங்கிற வார்த்தையில் தான் நம்ம வந்து மாறப்போகுது M x 2 கேம்ஸை கிராஃபில் அப்பர் என்வலப்பில் பார்த்தீங்க இங்கே 2x n கேம்ஸை கிராஃபில் லோயர் என்வலப்பில் பார்க்க போகிறீங்க ஸோ இங்கே நம்ம வந்தாச்சு 2x n கேம்ஸ் அப்புறம் ரெண்டே ரெண்டு ரோ தான் எத்தனை காலம் வேணாலும் இருக்கலாம் ஸோ ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் பாருங்கள் ரெண்டே ரெண்டு ரோ இருக்குது எத்தனை காலம் இருக்குது 4 காலம் இருக்குது 3 3 4 0 5 4 3 7 ஸோ பிளேயர் ஏல ரெண்டு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்காரு பிளேயர் பியில் 4 ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்காரு ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் ப்ரொசீஜர் படி சேடல் பாயிண்ட் கண்டுபிடிக்கணும் சேடல் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் மேக்ஸிமம் மின் மேக்ஸிமம் சொல்லுக்கு போகணும் அப்போ ரோ மினிமம் காலம் மேக்ஸிமம் நம்ம காப்போம் ரோ மினிமம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரோவில் 0 3 காலம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 5 4 4 7 கிடைக்குது ஸோ அப்போ மினிமத்தில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 3 மேக்ஸிமத்தில் மினிமம் பார்த்தீங்கன்னா 4
So, rendume saddle point equal, appa there will be no saddle point. So, nama further step enga paapporam, dominance property payanpaduthaporam. Dominance property payanpaduthaporadhukku row la namakku endha reduction thevailla, but column la namakku reduction thevaipadudhu. Appa column la reduction thevaipadudhana, first column choose panni paarga, 3 equal 5 4 lesser. So, column la what pannona greater irukkanum, nammalo onnu panna mudiyadhu. Adutha vandha enna panna porom, 3 4 vechirukkom. பாருங்க 3 4 5 3 ஸோ காலம் கிரேட்டர் ரோ லெஸ்ஸரில் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஆயிடுச்சா, இப்போ அடுத்தது வந்து 3 4 ஒன்றும் பண்ண முடியாது கிரேட்டர், 5 3 லெஸ்ஸர் ஒன்றும் பண்ண முடியாது. 3 0 லெஸ்ஸர், 5 7 கிரேட்டர், ஸோ அங்கேயும் ஒன்றும் பண்ண முடியாது. ரைட், இப்போ அடுத்தது செகண்ட் காலம் எடுத்துக்குவோம். செகண்ட் காலமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 எங்கிட்ட ஃபர்ஸ்ட் எவ்வளோ 3 4 இன்க்ரீஸ், ஆனால் 4 3 லெஸ், 3 0 லெஸ் ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ 3 3 ஈக்குவலாக இருக்கலாம், கிரேட்டராக இருக்கலாம், 4 5 கிரேட்டராக இருக்கலாம். அப்போ பாரு, காலம் 1 காலம் 2 வந்து காலம் 1 பெருசாக காட்டுது. ஸோ அப்போ விச் ஒன் இஸ் அ கிரேட்டர், அந்த காலத்தை நம்ம ரிஜெக்ட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல பி ஒன் வந்தால் கிரேட்டராக இருக்குது, ஸோ அதை ரிஜெக்ட் பண்ணிட்டா நம்மளுக்கு 3 4 0 4 3 7 நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ இப்போ 2/2 ஃபர்தராக எதை ரெடியூஸ் பண்ண முடியுதா? இங்கே ஃபர்தராக அதுக்கு மேலே எந்த ரெடியூஷனும் இல்லை. வேணா பாருங்கள், நீங்களே ஃபர்தராக எந்த ரெடியூஸும் நம்மளால் பண்ண முடியாது, எல்லாமே லெஸ்ஸராக இருக்குது. ஸோ ஒன்றும் பண்ண, காலமில் கிரேட்டராக இருக்கணும். ஸோ அப்போ 2 இன்ட்டு என் கேம்ஸை நம்ம பண்ணியாச்சு. சேம் ஆஸ் யூஸ்வல் வி மூவ் இன்ட்டு தன கிராஃபிக்கல் மெத்தட், எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ், எக்ஸ் ஆக்சிஸில் ஒன் யூனிட்டாக 1 சென்டிமீட்டர் ஆகும், ஒய் ஆக்சிஸ் 1 யூனிட்டு 1 சென்டிமீட்டராகவும் நம்ம சூஸ் பண்ணிக்க போகிறோம். இங்கே ஒய் ஆக்ஸ் மட்டும்தான் நம்ம மேஜராக பயன்படுத்த போகிறோம், எக்ஸ் ஆக்சிஸை நம்ம இங்கே பயன்படுத்துறதுக்கு கிடையாது. எக்ஸ்னா படுக்க வச்சுருக்கும் ஹரிசாண்டலாக, ஒய்னா வெர்டிக்கலாக இருக்கும். வெர்டிக்கலில் தான் நம்ம எப்போனா 2 பேரலல் லைன்ஸை தான் நம்ம வந்து ட்ரா பண்ண போகிறோம். இங்கே அதே மாதிரி தான் 2 பேரலல் லைன்ஸை தான் ட்ரா பண்ணுறோம். இங்கே என்ன பண்ணிக்கிறோம், A1 A2 அப்படிங்கிற ரெண்டு லைன்ஸை கொண்டு வந்துடுறோம் பேரலல் லைன்ஸாக. ஸோ இப்போ சேம் திங் தான், அங்கே என்ன பாயிண்ட் இருக்கோ அதே தான், மேக்ஸிமம் 7 இருக்கு, நெகட்டிவ் வேல்யூஸ் எதுவுமே கிடையாது. ஸோ நமக்கு 0 கீழே போகணுன்னு அவசியமே கிடையாது, 0 மேலே தான் வச்சுக்க போகிறோம். மேக்ஸிமம் 7 இருக்கு, லீஸ்ட் 0 இருக்கு. அப்போ 0லேருந்து 7 வரைக்கும் நம்ம ஒவ்வொரு யூனிட்டாக வச்சுக்கலாம், இல்லை 2/2 யூனிட்ஸ் ஆகும். ஒரு யூனிட் வந்து 2 சென்டிமீட்டர் வச்சுக்குவோம், நம்ம இங்கே ஒரு யூனிட்டாக வச்சுக்கோம், 0 7. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன, A1 3 4, A1ல 3, A1ல 3 4 B1 சாஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்ன பாருங்கள், 3 4 4 3, நெக்ஸ்ட் வந்து 4, இங்கே 4 இருக்குது, இங்கே 3 இருக்குது, ரெண்டு பாயிண்ட்டும் கிராஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து 07, 07 இருக்குது, இங்கே 0 இருக்குது, இந்த இடத்துல 7 இருக்குது. ஸோ அப்போ B1 B2 B3ன்னு சொல்லி ஈச் லைனுக்கும் நம்ம ஐடென்டிக்கல் கொடுத்தாச்சு. இப்போ இதில் என்ன பார்க்க போகிறோம், லோயர் என்வலப். நம்ம ஃபஸ்ட்டிலே டிஸ்கஸ் பண்ணியாச்சு, M×2னா அப்பர் என்வலப்பில் பார்க்க போகிறோம் கிராஃபில், பட் 2×N கேம்ஸ்னால் லோயர் என்வலப்பில் தான் பார்க்க போகிறோம். லோயர் என்வலப்பில் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க ப்ராப்ளம்ல, லோயர் என்வலப்பில் ஹையஸ்ட் இன்டர்செக்ஷன் பாயிண்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம், தட் இஸ் மேக்ஸ் மீன். ஸோ அப்போ லோயர் என்வலப்பில் பார்க்க வரும்போது கிராஃப் வந்தீங்கன்னா லோயர் என்வலப், இங்கே பாருங்க B3ங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு, இதை ரெட்டுங்கிறது ஒரு இன்னொரு பாயிண்ட்டு, B2ங்கிறது வந்து இந்த பாயிண்ட்டு. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த B2ங்கிறது வந்து 1 2 3, இந்த ரெட் பாயிண்ட் வந்து 3 இன்டர்செக்ஷன்லேயே ஆயிருக்கு. அப்போ ஆப்போசிட் போர்ஸ் எது இது பண்ணுதோ அதுதான் லோயர் இன்டர்செக்ஷன் பாயிண்ட், அதுதான் ஹையர் இன்டர்செக்ஷன் பாயிண்ட். லோயர் என்வலப்பில் பார்க்குறப்ப இந்த ரெட்டு பாயிண்ட் தான் நம்மளுக்கு வந்து இன்டர்செக்ட் ஆயிருக்கு, இதில் 3 லைனு. அப்போ இந்த லைனு இந்த லைன் தான் ஆப்போசிட் போர்ஸில் ஈச்சதில் இருக்குது. அப்போ B2வும் B3யும் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கணும். அப்போ B2வும் B3யும் நம்மளுக்கு போட்டாச்சு. அப்போ 3/4 4/3 நம்ம போட்டாச்சு, B2வும் B3யும் தான் நமக்கு கிடச்சிச்சு. 3/4 4/3 நம்ம ரிடியூஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் இதுதான் B3 B2. ஸோ ஆப்போசிட் போல்ஸு இதுதான் ஆப்போசிட் போல்ஸ், இந்த லைனும் இந்த லைனும் தான் ஆப்போசிட் போல்ஸாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல 3 லைனை சேர்த்து 1 பாயிண்ட் இன்டர்செக்ட் ஆகுது. ஸோ நம்மளுக்கு என்ன இங்கே கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, லோயர் என்வலப்பில் ஹையஸ்ட் இன்டர்செக்ஷன் பாயிண்ட் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ லோயர் இதுதான் ப்ரொசீஜர், இதுதான் லோயர் என்வலப்பில் இது ஒரு பாயிண்ட், இது ஒரு பாயிண்ட், இது ஒரு பாயிண்ட். அப்போ இது இந்த ஹையஸ்ட் இன்டர்செக்ஷன், இந்த பாயிண்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 லைன் வந்து கிராஸ் ஆகிட்டு இருக்கு. அப்போ அந்த 3 லைன் கிராஸ் ஆச்சுன்னா எந்த ரெண்டு லைன் ஆப்போசிட் ஸ்லோப்ஸை பாஸ் பண்ணுதுன்னு பார்க்க போறோம். இதுவும் இதுவும் தான் ஆப்போசிட் ஸ்லோப்ஸா இருக்கு, அதான் ஆப்போசிட்
இங்கே போட்டுருக்கு பாருங்க, இந்த பை தான் ப்ரொசீஜர். இது பாருங்க, இஃப் த நம்பர் ஆஃப் லைன் பாசிங் த்ரூ த மேக்ஸிமம் பாயிண்ட் இஸ் ஒன்லி டு ஃபார்ம் அ 2x2 மேட்ரிக்ஸ், அதர்வைஸ் ஐடென்டிஃபை எனி டூ லைன்ஸ் வித் த ஆப்போசிட் ஃப்ளோஸ் பாசிங் த்ரூ அதர் ஆப்போசிட் ஸ்லோஸ் பாசிங் த்ரூ த பாயிண்ட். ஆப்போசிட் ஸ்லோப்ஸ், ஆப்போசிட் ஸ்லோப்ஸ்னா ரெண்டு லைன் அந்த பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட், இந்த பாயிண்ட்டுக்கு ரெண்டு லைனாக ஆப்போசிட் ஃப்ளோஸ் ஸ்லோப்ஸில் பாஸ் ஆகுது. இது ஒரு லைனு, இது ஒரு லைனு, அந்த ரெண்டு லைன் என்ன பி டூவும் பி த்ரீயும். ஸோ அதை தான் எடுத்து எழுதியிருக்கேன், பி டூ பி த்ரீ 3 4 A 4 3. இந்த இடத்துல நான் நியூ மேட்ரிக்ஸாக இதை நான் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதனால A1 A2 B1 B2 காட்டியிருக்கேன். ஆக்சுவலாக இங்கே என்ன வரும்னா B2 இங்கே வந்து B3 அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு காட்டியிருக்கேன். இப்போ 3x5 4x3. ஸோ அகைன் வி மூவ் டு தானே சேட்டர் பாயிண்ட். சேட்டர் பாயிண்ட் கண்டுபிடிக்கிற மேக்ஸிமம் பிரின்சிபல் மின் மேக்ஸ் பிரின்சிபல் ரெண்டு பிரின்சிபல் இருக்கு. ஸோ அதில் வந்து ரோ மினிமம் காலம் மேக்ஸிமம் பார்க்குறோம். இந்த இடத்துல சேட்டர் பாயிண்ட் கிடைக்கல. ஸோ சேட்டர் பாயிண்ட் இந்த ப்ராப்ளம் கிடைக்காதனால நீ அகைன் வி மூவ் டு தானே அல்ஜெப்ரிக் மெத்தடில் போயிட்டு ABCD கண்டுபிடிச்சி நம்ம போட்டாச்சு. ஸோ இந்த இடத்துல வேலை ஆஃப் த கேம் வந்து எவ்வளோ வந்திருக்கு, 3.5 இந்த ப்ராப்ளத்துக்கு வந்திருக்கு. ஸோ இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன கிளாரிஃபை பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஃபைண்ட் சொல்யூஷன் ஆஃப் கேம் தியரி, நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். சேம் லாஜிக் தான், நம்ம பாசிட்டிவ்ல இல்லாத வேல்யூ இப்போ நெகட்டிவ் உள்ள வேல்யூ வச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு ரோ தான் நம்ம ஏதாவது 2×10 கேம்ஸ்னால 2 rows தான் வச்சுருக்கோம். காலம் வந்து இதை ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் சேடல் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறோம். சேடல் பாயிண்ட் கண்டுபிடிக்கிற ரோ மினிமம் காலம் மேக்ஸிமம். ஸோ சேடல் பாயிண்ட் இந்த ப்ராப்ளத்துக்கும் கிடைக்கல பாருங்கள், 0 -1 கிடைச்சிருக்கு. ஸோ இந்த நோ சேடல் பாயிண்ட். அகைன் மூவ் இன்டு தானே டாமினன்ஸ் ப்ராப்பர்ட்டி போகிறோம். ரோ சைடில் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ காலம் சைடில் பண்ண போகிறோம். காலமில் கிரேட்டர் பார்க்க போகிறோம். -5 கிரேட்டர் 8 -4 lesser. -5 0 கிரேட்டர் 8 -1 lesser. -5 -1 கிரேட்டர் 8 6 lesser. -5 8 கிரேட்டர் 8 5 lesser. ஸோ பண்ண முடியாது. நெக்ஸ்ட் போவோமா, அடுத்த 5 -5 lesser. -4 8 கிரேட்டர். ஸோ ஒன்று இல்லை, 5 0 lesser, 5 -1 lesser, 5 இதுவும் கிடையாது. ஸோ அடுத்தது என்ன பண்ண போகிறோம், அடுத்த இதுக்கு போவோம். 0 8 கிரேட்டர், -1 5 கிரேட்டர். ஸோ காலம் கிரேட்டர் தான் பார்க்க போகிறோம். அப்போ B3 வந்து B3 ஓட கிரேட்டராக இருக்கிறதுனால கிரேட்டர் ரோவை நம்ம ரெடியூஸ் பண்ணுறோம். இங்கே காலம் 5 எடுத்திருக்கேன். ஸோ அதனால அப்படி போட்டிருக்கோம், காலம் 5 காலம் 3. ஸோ இந்த இடத்துல பாருங்கள் B5 இஸ் கிரேட்டர் தேன் B3 இருக்குது. ஸோ அப்போ B5 ரிமூவ் பண்ணிட்டேன்னா எனக்கு ஃபர்தராக மேட்ரிக்ஸ் வந்து 2x4 மேட்ரிக்ஸை ரெடியூஸ் ஆயிடுச்சு. -4 5 5 0 -1 8 -4 -1 6 கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே என்னை ஃபர்தராக ரெடியூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ இந்த இடத்துல வந்து நான் என்ன பண்ணுறேன், கிராஃபை அப்ரோச் பண்ண போகிறேன். ஸோ ஆஸ் யூஸ்வல் just drawing 2 parallel lines. So each unit or unit of 1 cm நம்ம அசைன் பண்ணிக்க போறோம். ஸோ கிராஃப் ஃபைன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வேல்யூ 8 இருக்கு பாசிட்டிவ்ல, நெகட்டிவ் வேல்யூல -5 இருக்கு. அப்போ 0 கீழேயும் வேல்யூஸ் போடணும், 0 மேலேயும் நம்ம வேல்யூஸ் போடணும். இந்த இடத்துல 8 -4 இருக்கிறதுனால ஜஸ்ட் ஓகே, யூஸ் டேஷன் 1 unit இஸ் கோல்டு 1 cm நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை 1 unit இஸ் கோல்டு 2 cm கூட வச்சுக்கலாம். ஸோ அதை தான் நம்ம வச்சு இப்போ கிராஃபே போட்டிருக்கோம். ஸோ கிராஃப் அங்கேருந்து எடுத்து பாயிண்ட் போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட்டு -5 8 -5 இங்கே இருக்கு, -5 8 இங்கே இருக்கு. ஸோ அந்த ரெண்டு பாயிண்ட்டும் ஜாயின் பண்ணி அதுக்கு வந்து B1 நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ரைட், அடுத்தது என்ன இருக்குது, 5 -4 5 எங்கே இருக்குது, இந்த இடத்துல 5 இங்கே இருக்குது, -4 இங்கே இருக்குது. ரெண்டு பாயிண்ட்டையும் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு பாயிண்ட்டும் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கு பேர் வந்து B2 நான் அசியூம் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு B3 0 -1 0 இங்கே இருக்குது, -1 இங்கே இருக்குது. ஸோ ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு B3 நான் அசைன் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் என்ன இருக்குது, -1 6 இருக்குது. ஸோ -1 இங்கே இருக்குது, -1 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, 6 இங்கே இருக்குது. ஸோ அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணி பாருங்க, அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணி B4 அசைன் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல என்ன பார்க்கணும், 2x8 கேம்ஸ்னால லோயர் எண்ட் பிளப்பில் ஹையஸ்ட் இன்டர்செக்ஷன் பாயிண்ட்டை நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்கள், B1 இருக்குது, இந்த இடத்துல B2 இருக்குது, இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது, இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது. ரைட், அதுவே 4 points இந்த லோயர் எண்ட் பிளப்பில் இருக்குது. ஸோ அப்போ இதுதான், இந்த ரெண்டு பாயிண்ட்டை நம்ம யூட்டிலைஸ் பண்ண அவசியம் இல்லை. அப்போ இங்கே ரெண்டு பாயிண்ட் ரெண்டு லைனில் இன்டர்செக்ட் ஆகிருக்க பாயிண்ட்டை தான் நம்ம சூஸ் பண்ணணும். இது ரெண்டும் பேரலல் லைன்ஸில் இருக்கிறதுனால நம்மளுக்கு தேவை கிடையாது. ஸோ அப்போ இவ்வளோ நாள் ப்ராப்ளம் பார்த்த வரைக்கும் நம்மளுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. இவ்வளோ ப்ரீவியஸ் ப்ராப்ளம் பார்த்த வரைக்கும், ஸோ இந்த ப்ராப்ளமில் பாருங்கள், இந்த ஒரு பாயிண்ட்டு இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது, அந்த ரெண்டு பாயிண்ட்டில் எது ஹையஸ்ட் இன்டர்செக்ஷன், இது தான் ஹையஸ்ட் இன்டர்செக்ஷன், அதனால தான் நாங்கள் ரெட் பாயிண்ட்
பாயிண்ட் வச்சிருக்கேன். அதுல எந்த ரெண்டு லைனை கிராஸ் பண்ணிருக்கேன், இங்க பாருங்க இங்க ரெண்டே ரெண்டு லைன் தான் கிராஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால நம்ம ஆப்போசிட் ஸ்லோப்ஸ் பாசிங் எல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. அப்ப எனக்கு B3யும் B1ம் கிராஸ் ஆயிருக்கு. ஸோ அதுதான் B3யும் B1ம் தான் கிராஸ் பண்ணிருக்கு. இதான் B3, இதான் B1. அப்ப -5, -8, -0, -1 அதுதான் நான் இங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன், -5, 0, 8, 1. ஸோ இந்த இடத்துல நான் புது மேட்ரிக்ஸா எடுத்ததுனால தான் B1, B2 போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன இதை இருக்கு பண்ண வேணாலும் B1 வச்சுக்கலாம், அடுத்து வந்து B3 வச்சுக்கலாம். ஸோ B1, B3, B1 இது வந்து B3யா மாற்றி விட்டுறேன். ஸோ மாற்றி விட்டா அகைன் சேடல் பாயிண்ட் வந்துடும். சேடல் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்குலாம் ரோ மினிமம் கண்டுபிடிச்சிக்க -5, 1 வருது. மேக்ஸிமம் கண்டுபிடிச்சிக்கலாம் 8, 1. ஸோ 1, 1 இருக்கிறதுனால இந்த இடத்துல சேடல் பாயிண்ட் வந்துருச்சு. ஸோ ப்ராப்ளம் அதோட நம்ம மைண்ட் ஆஃப் பண்ணிட்டேன். 1 சேடல் பாயிண்ட் கிடச்சிச்சுன்னா வேல்யூ ஆஃப் த கேமுங்கிறது வந்து 1ங்கிறது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதோட ப்ராப்ளம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ M5×N2 கேம்ஸும் பார்த்தாச்சு, N×2 கேம்ஸும் பார்த்தாச்சு. ஸோ இதுதான் கிராஃபிக்கல் மெத்தட் இன் கேம் தியரி. ஸோ இதில் எது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு ஃபீல் ஃப்ரீ டு ஆஸ்க் த்ரூ வாட்ஸ்அப் ஆர் த்ரூ ஃபோன் கால். நான் ரெண்டு ஹோம்ஒர்க் ப்ராப்ளம் கொடுத்துருக்கேன், இந்த ரெண்டு ஹோம்ஒர்க் ப்ராப்ளத்தையும் நீங்கள் வந்து போட்டுட்டு எனக்கு PDF சென்ட் பண்ணிங்கன்னா நான் பார்த்துட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து கரெக்டாக இருக்குதான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்வேன். ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுறேன், ஃபீல் ஃப்ரீ டு ஆஸ்க். ஸோ இதோட கேம் தியரி பார்ட் முடிஞ்சிருச்சு. இதில் இன்னொரு LPP ஒரு மாடல் இருக்குது, நம்ம LPP தெரியாமல் இந்த மாடலுக்கு வர முடியாது. ஸோ அதனால LPP பார்த்துட்டு இந்த மாடலுக்கு நம்ம வருவோம். ஸோ அது வரைக்கும் சி யூ, பை, சேஃப் இன் யுவர் ஹோம், தேங்க்யூ, சி யூ.